बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवारधारी जय गोपी जन वल्लभा गिरिवारधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधा माधवा जय कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 15வது நாட்கள் வந்திருக்கின்ற அனைத்து பக்த கோடிகளுக்கும் வருக வருக என்று ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் சார்பாக வரவேற்கின்றோம் உங்களை எல்லாரையும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகம். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். 18 அத்தியாயங்களை கொண்டது பகவத்கீதை. முதல் 6 அத்தியாயங்கள் கர்ம யோகத்தை விளக்குகின்றது. அடுத்த 6 அத்தியாயங்கள் வந்து பக்தி யோகத்தை விளக்குகின்றது. கடைசியா இருக்க இந்த 6 அத்தியாயம் வந்து ஞான யோகத்தை விளக்குகின்றது, நமக்கு உண்மையான அறிவை பத்தினது. சோ அதுல நேத்து நம்ம வந்து 14வது அத்தியாயம் பார்த்தோம். முக்குணங்களோட இயற்கை என்ன, ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம், இந்த மூன்றையும் தாண்டி ஒரு குணம் இருக்கு, அது சுத்த சத்வகுணம் அப்படின்றத பாக்குறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகம், கிருஷ்ணரின் யோகம் அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு அத்தியாயம் வந்து ரொம்ப சின்ன அத்தியாயம், 20 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. நம்ம பார்த்துடலாம் அத. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி பிரபுஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। श्री कृष्ण परमात्मने नमः। अद पंचदशोऽध्यायः अद पुरुषोत्तम योगः। श्री भगवान् उवाच भूत्वा मूलम् अधशाखम् अश्वत्थं प्राहुरव्ययम्
छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். நம்ம எங்கேயாவது பார்த்திருக்கோமா? கீழ் நோக்கி போய் தான் நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா அங்கதான் எல்லா சக்தியும் கிடைக்குது, அதனால கீழ் நோக்கி தான் போகுது அப்படின்னு பார்த்திருக்கோம். ஆனா பகவான் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம ரிவர்ஸ்டா சொல்றாரு. மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை கொண்ட இலைகளையும் கொண்ட ஒரு ஆலமரம் இருக்கின்றது. நம்ம லாஸ்ட் டைம் கூட நம்ம கொஞ்சம் நம்ம கன்ஃபியூஸ் ஆனோம் இல்லையா? ஆலமரம் அரச மரம்ன்றது ரெண்டுமே டிவைன் ப்ராப்பர்ட்டிஸ், சேம் ஃபேமிலி தான். ஸோ இங்க நமக்கு பகவான் கிளியரா கொடுத்திருக்காரு ஆலமரம். ஏன் சொன்னார்னா அதுல நிறைய கிளைகள் இருக்கின்றது. அந்த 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 எப்படி நம்ம ஒரு நதிக்கரை பக்கத்துல ஒரு மரம் இருந்துச்சுன்னா அதோட பிம்பம் கீழே அந்த தண்ணியில பாத்தீங்கன்னா அது எப்படி உள்டாவா தெரியுமோ, அதே மாதிரி அந்த இந்த ஆலமரம் இரண்டா பிரிந்திருக்கு. கீழ் நோக்கி இருக்கிறது ஜட உலகமாகவும், அந்த வேர் மேல் நோக்கி இருக்கிறது இல்லையா, அது ஆன்மீக உலகமாகவும் பகவான் இங்க நமக்கு சொல்றார். இந்த மரத்தை புரிந்து கொண்டவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்றத சொல்றார். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், உண்மையான அறிவு ஞான யோகத்தை பத்தி நம்ம இந்த 3வது 6 அத்தியாயங்கள்ல பார்க்க போறோம் அப்படின்றத பாக்குறோம். நம்ம இந்த ட்ரீஸ் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு, நிறைய இலைகள் இருக்கு. சில இதுல கொஞ்சம் பட்டு போன மாதிரியும், சில இது ரொம்ப வளர்ச்சியாவும் இருக்கிற மாதிரி பாக்குறோம். அது மட்டும் இல்லாம அந்த வேர்கள் எங்க இருந்து வருதுன்னு பாருங்க, பிரம்மா கிட்ட இருந்து வருது அந்த வேர்கள். அது எங்க போகுதுனாக்கா அதோட கிளைகள் பாத்தீங்கன்னா கீழ் நோக்கி போய்கொண்டே இருக்கு. சரி, பிரம்மாவை அடைஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா பாத்தீங்கன்னா அவருக்கு மேல வைகுண்ட லோகமும், அதுக்கு மேல நம்ம கோலோக விருந்தாவனமும் இருக்கிறத நம்ம இங்க பாக்குறோம். சோ நம்ம என்ன பண்றோம்னா ஒரு அந்த கீழ் இருக்கிறதுல பாத்தீங்கன்னா ஒரு கிளையில நம்ம முடிச்சிட்டோம்னா அதுல சாட்டிஸ்ஃபை ஆகிறது கிடையாது. நெக்ஸ்ட் என்ன பண்றோம், அடுத்த கிளைக்கு தாண்டுறோம். இதே மாதிரி நம்ம தாண்டி கொண்டே போயிட்டு இருக்கோம். நம்ம இந்த பற்ற விட்டாதான் நம்ம ஆன்மீக உலகத்தை நோக்கி போக முடியும். நமக்குள்ளே பாருங்க, எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அதுல போனோம், சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அதுல இருக்கோம். நம்ம பயாஸ் ஆக்டிவிட்டிஸ்லாம் நம்ம பண்ணும்போது நம்ம உயர்ந்து மேல போறோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும் இங்க. ஹரே கிருஷ்ணா. 2வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. வாசு பத்மா மாதாஜி படிங்கோ. अतश्चोर्ध्वं प्रस्तुतास्तस्य शाखा गुणप्रवृत्ता विषयप्रवालाः अतश्च मूलानि अनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பிக்சர் பார்த்தோன்னே நமக்கு தெரியும் பாருங்க, வேர் மேலாப்புல இருக்கு, கிளைகள் எல்லாமே கீழே இருக்கு. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளர்த்தப்படுகின்றது. நம்மளுடைய முக்குணங்களால வளர்க்கப்படுதுன்னு பாக்குறோம். இப்ப நமக்கு சத்துவ குணம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம அடுத்தடுத்து மேல நோக்கி போய்கிட்டே இருப்போம். நம்ம கிட்ட வேற குணங்கள் எந்த குணங்கள் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு இதுல இருந்து இன்னொரு இதுக்கு தாவும். ரஜகுணம் இருந்ததுன்னா தமோ குணம் இருந்தா இதுக்கு கீழே நம்ம இன்னும் போய்கொண்டே இருப்போம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்படுகின்றது. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாலும் இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களாலும் பந்தப்பட்டுள்ளது. மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த தலைகீழான ஆலமரம் நம்மளுடைய ஜட உலக நமக்கு காட்டுதுன்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ இந்த பற்றற்று நம்ம இருக்கும்போதுதான் நம்ம மேல் நோக்கி, ஏன்னா பிரம்மா இருக்கார், மேல் நோக்கி நம்ம ஜட உலகை நோக்கி போகின்றோம், பயணிக்கின்றோம் என்றதை தெரிந்து கொள்ளலாம். 3வது 4வது ஸ்லோகம் மாதாஜி. ஜானகி ராமன் பிரபுஜி படிங்கோ. हरे कृष्णा माताजी. नारूपम अस्येह तदो बलप्यदे नान्दो न सादिर अससं प्रतिष्ठा अस्वदं येन सुदृढमूलम असंग शस्त्रेण त्रिडेन सिद्ध्वा तद पदं परिमार्गितव्यं यस्मिन् कदा ननिवर्तन्ति भूय तम एव साध्य पुरुष प्रपत्ये यद प्रवृत्ति प्रस्तुता पुराणी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியது இல்லை. ஏன்னா நம்ம பார்த்ததே கிடையாது. வேர்னா மண்ணு, ஏன்னா அங்கதான்
தண்ணி எல்லாமே கிடைக்குது, சத்து கிடைக்குது, கீழ் நோக்கி தான் போகும். அதுதான் பகவான் இங்க சொல்றார். இந்த மாதிரியான மரத்தோட உருவத்தை நீங்கள் இந்த உலகத்தில் காண முடியாது. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. நம்ம ஏற்கனவே கிளாஸ்ல பார்த்திருக்கோம். வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவானோட மூச்சு காற்று. அவரே சொல்லியிருக்காரு, வேதங்களை நான் படைக்கலப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட மூச்சு காற்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்கு எப்படி நம்மளோட மூச்சு எப்ப வருது போதும் நம்ம கவுண்ட் பண்ண முடியுதா? இல்ல இல்லையா? அந்த மாதிரி இந்த ஆலமரத்தை புரிந்து கொண்டால் வேதங்களை புரிந்து கொள்ள முடியும்ன்றது பாக்குறோம். இது வந்து எங்க முடியுது, எங்க தொடங்குது, இல்ல இதோட அஸ்திவாரம் எங்க இருக்குன்றதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றி உள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க முடியும். வெட்டி சாய்க்க வேண்டும் அப்படின்றாரு. அப்பதான் நம்ம வந்து முன்னேற முடியும் ஆன்மீக உலகத்துல. அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரம புருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும் அப்படின்றத பகவான் சொல்றாரு. இல்லைன்னா நம்ம இந்த மரக்கிளையிலேயே ஒண்ணுல இருந்து ஒண்ணு தாவிட்டு இப்படியே கீழ் நோக்கி போயிட்டே இருக்கும். மேல் நோக்கி போனோம் அப்படின்னாக்கா இந்த ஜட பற்றுகளை விட்டு நம்ம வந்து மேல் நோக்கி போகணும். அகைன் ஜட பற்றுகளை எப்படி விடணும்ன்றத பகவான் சொல்லியிருக்காரு. கடமையெல்லாம் விட்டுட்டு ஓடி போறது கிடையாது, ஜட பற்றுகளை விடுறது. கடமை செய்து கொண்டே அதோட பலனை எதிர்பார்க்காமல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், பகவானுக்கு வந்து அர்ப்பணம் பண்றது அப்படின்றதான் நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா? நம்ம ஒரு வேலை செய்யறோம்னா அதுல பற்று இல்லாம நம்ம வேலை செய்யணும் அப்படின்றத பார்க்கிறோம். அதுதான் வந்து உண்மையான துறவரம் அப்படின்றதையும் கூட பகவான் சொல்லியிருக்காரு. பற்றற்ற கிரகஸ்தன் வந்து பற்றுள்ள பிராமணனை விட மிகவும் சிறந்தவன் அப்படின்றத வந்து ஏற்கனவே நமக்கு பகவான் சொல்லியிருக்காரு. சோ அப்படி பண்ணும்போதுதான் நம்ம வந்து பரமபுருஷ பகவானிடம் சரணடைய முடியும். நம்ம சரணடைய வேண்டும்ன்றத சொல்றார். 6வது ஸ்லோகம் மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ந தத் பாஸ்யதே சூர்யகா ந சங்கோ ந பாவகா தத்வானா நிவர்த்தந்தே தத்தாம பரமம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. கிருஷ்ணரோட அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, ஒரு தடவையும் பிரபஞ்சம் வந்து பிரளய இதுல போகும்போது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே பகவான் ஆக்சுவலா கர்ப்போதகசாயி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். கிருஷ்ணரோட 3 ரூபம் தான் வந்து மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, க்ஷீரோதகசாயி விஷ்ணு, பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். சோ பரமாத்மான்ற ரூபத்துல நம்மளோட ஹிருதயத்துக்குள்ள இருக்கிறது வந்து க்ஷீரோதகசாயி விஷ்ணு. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து பகவான் இருக்கார். அதுதான் வந்து நம்ம வந்து நரசிம்மரோட அந்த பாட்டுல வந்து பார்ப்போம். நீங்க வந்து சின்னதாவும் இருக்கீங்க, பெரியதாவும் இருக்கீங்க, தூரமாவும் இருக்கீங்க, பக்கத்துலயும் இருக்கீங்க, உங்களை புரிந்து கொள்றது வந்து கஷ்டம் அப்படின்றத. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கர்ப்போதகசாயோட அந்த தொப்புள் கொடியில இருந்துதான் வந்து பிரம்மா வரார். பிரம்மா தான் வந்து இந்த பிரபஞ்சங்களை வந்து படைக்கின்றார் அப்படின்றத பார்க்கணும். சோ கிருஷ்ணர் இங்க என்ன சொல்றாருன்னா, ஆனா அவருடைய அந்த கோலோக விருந்தாவனம் இருக்கு இல்லையா, அது வந்து நித்தியமானது. அதுல வந்து இந்த பிரளய மாற்றங்கள் வந்து இருக்காது. அதற்கு கீழே இருக்கிற எல்லா லோகங்களிலுமே வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது அப்படின்னு பாக்குறோம். 50 years ஆஃப் பிரம்மரோட 50வது வருடத்தில் வந்து அது வந்து ஃபுல்லா பிரளயமா வந்து மூழ்கிடும். அது எப்படி மூழ்கும் அப்படின்னாக்கா பிரம்மா, சனத்குமார்கள் அவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த தொப்புள் கொடி மூலமாக கர்ப்போதகசாயிக்குள்ள போயிடுவாங்க அப்படின்றத வந்து நம்மளோட பாகவதத்துல வந்து தெரிஞ்சுக்கிறோம். சோ இங்க வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆனா கிருஷ்ணரோட அந்த கோலோக விருந்தாங்கவனம் வந்து எப்பவுமே வந்து பரம வாசஸ்தலம், பகவானோட நித்தியமான வாசஸ்தலம். அங்க வந்து சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதே இல்லை. அது வந்து செல்ஃப் இலுமினேட்டிங். அதோட குணமே வந்து அப்படிதான், எப்பவுமே வந்து ஒளியூட்டத்தோட இருக்கும். அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்ப வருவதே இல்லை அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணர் இங்க சொல்றாரு நமக்கு. சோ அங்க வந்து எப்பவுமே வரும் ஹாப்பினஸ் மட்டும்தான் இருக்கும். நம்ம எல்லாமே கிருஷ்ணரோட நித்திய தாசர்கள். சோ நம்ம வந்து அவருக்கு சேவை பண்ணி கொண்டுதான் இருப்போம். அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கோஸ்வாமிகள் சொல்லுவாங்க, நீ இருந்த அந்த பிருந்தாவனத்துல ஒரு புல்லா கூட நான் இருந்து விடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட பாத துளியா வந்து நம்ம இருந்துடுறோம் அப்படின்னு வந்து அவங்க வந்து பகவான் கிட்ட வந்து பிரேயர் பண்ணுவாங்க. சோ அவ்வளவு ஒரு புனிதமான இடம் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். 7வது ஸ்லோகம் மாதாஜி. ரேவதி மாதாஜி படிங்க. நமஸ்தே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமைவாம் சோ வீமலோகே நமைவாம் சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதன
मनःषष्ठानि इन्द्रियाणि प्रकृतिस्थानि हर्षति हरे कृष्ण माता ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், நம்ம வந்து ஆத்மா, பகவான் பரமாத்மா. ஒரு சில இதுல ஸ்லோகத்துல நம்ம 13வது அத்தியாயத்துல 13வது ஸ்லோகத்துல பார்த்தோம், பிரம்மம் வந்து ஆத்மான்னு அங்க வந்து கோடிட்டு காட்டப்பட்டிருக்கின்றது. மற்றதுல பாத்தீங்கன்னா பகவானை தான் நம்ம சொல்றோம். சோ நம்ம பிரம்மம்னா பகவான் வந்து பரபிரம்மம். நம்மளுக்கு வந்து பகவான் கிட்ட என்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அது நம்ம கிட்டயும் இருக்கு. அவர் நித்தியமான அம்சங்களை உடையவர்னா நம்மளும் வந்து நித்தியமான, ஏன்னா நம்ம வந்து சோல் இல்லையா. ஒரு பெரிய நெருப்பு பிழம்புல இருந்து வரக்கூடிய பொறிகள் எப்படியோ அந்த மாதிரிதான் பகவான் வந்து நெருப்பு பிழம்பு. நம்ம அதுல இருந்து வரக்கூடிய சிறு பொறிகளாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். பகவானுக்கே தெரியுது அவர் ரொம்ப கருணை வாய்ந்தவர் இல்லையா. அதனால வந்து நம்மள அதுல இருந்து எப்படி மீட்டு உண்மையான இது எங்க இருக்குன்றத நமக்கு காட்டுறதுக்காக வந்து அவர் ட்ரை பண்றாரு. அதனாலதான் நம்ம வந்து அவரை தெரிந்து கொண்டு அவரை நோக்கி பயணப்படணும்ன்றத வந்து நம்ம பாக்குறோம். இப்ப நம்ம பிரகலாத் மகாராஜோட அந்த இதே பாத்துட்டாங்களே சரித்திரத்திலேயே. இப்ப அவரோட அப்பா வந்து நரசிம்ம அவதாரம் பண்ணி இது பண்ணிட்டாங்க. ஆனா அவர் நம்ம அந்த இடத்துல இருந்து நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணிருப்போம் இல்லையா. ஆனா உண்மையான நோக்கம் என்ன? ஹிரண்யகசிபுவோட அந்த வதத்தோட உண்மையான நோக்கம் என்ன? சனத்குமாரர்கள் வைகுண்ட லோகத்துக்கு போறாங்க. அப்ப அந்த வாயுக்கடல்ல இருக்கிற ஜெய விஜய் வந்து மறுக்கிறாங்க. மறுக்கும் போது ஒரு பிராமணர்கள் வந்து கோவமே பட மாட்டாங்க. சனத்குமாரர்கள் முதல்ல பிரம்மாவால தோற்றுவிக்கப்பட்ட பிராமணர்கள். அவங்க ஏன் அந்த கோவப்படணும்? ஏன்னா பகவானுக்கு வந்து சுயம் அவர் எப்ப நினைக்கிறாரோ அப்ப அந்த லீலை பண்ணணும்னு நினைக்கிறாரு. சோ அவருக்கு வந்து சண்டை போடணும்னு ஆசை. அவருக்கு இணையா யாருமே இல்லைன்றதுனால அவருடைய பாதுகாவலர்கள் மூலமே சண்டை போடணும்னு நினைக்கிறார். அதனால அந்த கோபத்தை வந்து சனத்குமாரர்கள் கொடுத்து சனத்குமாரர்கள் உள்ள வரவிடாம ஜெய விஜய அந்த பாதுகாவலர்கள் கேட் கீப்பர்ஸ் வந்து தடுக்கிறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு யுகத்திலையும் வந்து இவங்க வந்து பிறப்பெடுப்பாங்க. அவங்க வந்து சாபம் கொடுக்குறாங்க. அப்ப அவங்க கேக்குறாங்க சாப விருத்தி என்னன்னு கேட்கும்போது பகவான் சொல்றாரு, என்னோட கையில இருந்ததுதான் உங்களுக்கு வந்து முக்தி கிடைச்சு நீங்க வந்து சாப விருத்தி அடைய முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் இந்த வந்து ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன் அந்த மாதிரி அவங்க வராங்க, அந்த அவதாரம் வருதுன்னு நம்ம பாக்குறோம் இல்லையா. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா அப்பா போயிட்டாங்களே நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். ஆனா பிரகலாத் மகாராஜுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்கு இல்லையா. இது ஒரு ஆத்மா, நம்ம இந்த உடல் தான் அழியக்கூடியது. அதனால அவர் அடுத்தடுத்த இதுக்கு போறாங்கன்றது தெரிஞ்சதுனாலதான் அவர் வந்து அவ்வளவு ஃபீல் பண்ணல. சோ நம்ம அல்டிமேட்டா என்ன சொல்ல வரோம் அப்படின்னாக்கா, இந்த கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களும் இவற்றுடன் நம்ம தான் நினைச்சுக்கிறோம் இதுதான் நம்மளோட நித்தியமான இதுன்ட்டு. ஆனா இதையும் தாண்டி ஒரு ரொம்ப அழகான ஒரு இது இருக்கு அப்படின்றத, லோகம் இருக்குன்றத பாக்குறோம். அது வந்து ரொம்ப நித்தியமானது அப்படின்றத பாக்குறோம். 8th ஸ்லோகம் மாதாஜி. ரேவதி மாதாஜி படிங்கோ. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. शरीरं यत् अवाप्नोति यच्च विक्रामदीश्वर गृहीत वैदानि संयादि वायुर्कन्दान् इवाशयात्. हरे कृष्ण माताजी. கிருஷ்ணா. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். அதான் நம்ம ஃபர்ஸ்ட் இதுலயே அந்த 2nd சாப்டர்லயே அவர் சொல்லிட்டார். நம்மளுடைய அந்த சூக்ஷ்ம உடல் வந்து கவரப்பட்டிருக்கின்றது, அந்த ஃபால்ஸ் ஈகோ, புத்தி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனம். சோ நம்ம என்ன பண்றோமோ அது நம்மளோட மைண்ட்ல போய் அப்படியே பதிஞ்சுட்டே இருக்கும். அதோ அந்த வாசனையோட தான் நான் அடுத்ததுல போவேன். சில சமயம் பாத்தீங்கன்னா சில குழந்தைங்க பிறப்பிலேயே ரொம்ப சாதுவா இருப்பாங்க. சில குழந்தைங்க பிறப்பிலேயே வந்து ரொம்ப கோபமாவும் ரொம்ப இதாவும் இருப்பாங்க. சோ அந்த மாற்றம் எல்லாம் எப்படி வருது அப்படின்னாக்கா, அப்ப நம்ம அந்த சாஸ்திரங்களை வந்து நம்ப வேண்டியதா இருக்கு இல்லையா. ஏன்னா அவங்க சொல்றாங்க நம்ம என்ன மாதிரி நினைச்சிட்டு இது பண்றோமோ இறக்கம் தருவாய் அதேவா நம்ம அடுத்து மாறுகின்றோம். அது போல இந்த பிறவில நான் என்ன எப்படி ப்ரிப்பேர் பண்ணிருக்கணும் அதை நான் வந்து அடுத்த பிறவிக்கு எடுத்துக்கொண்டு போவேன் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கின்றோம். 9வது ஸ்லோகம் மாதாஜி. வாசு பத்மா மாதாஜி படிங்கோ. श्रोत्रं चक्षुस्पर्शं च रसनं घ्राणमेव च अधिष्ठाय मनश्चायं விஷயானுபவ சேவதே. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், மூக்கு,
நாக்கு, தொடுப்புலன் ஆகியவற்றை அடைகின்றான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனென்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த உடல் வந்து ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடலா மாறுது. நான் இறக்கும் தருவாயில் என்ன நினைக்கிறேனோ அதுக்கு ஏத்த மாதிரியான உடல் எனக்கு கிடைக்கின்றது. நான் வந்து ரொம்ப காம உணர்ச்சியில் இருந்தோம்னா நமக்கு அடுத்த பிறவி ஒரு நாயாவோ இல்ல பன்றியாவோ கிடைக்கும் அப்படின்றத வந்து பாக்குறோம். சோ மனதை மையமாக கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரியான புலன்கள் வந்து நமக்கு கிடைக்கின்றதுன்றத பாக்குறோம். அடுத்த இதுல 10வது ஸ்லோகம் மாதாஜி. ராஜேஷ் பிரபுஜி படிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। उत्क्रामन्तं स्थितिदं भावि उज्ञानं वा गुणान्वितं विमुढा नानो பஷ்யந்தி ஞான சக்ஷி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். ஏன்னா நம்ம நிறைய புக்ஸ் படிக்கிறோம், நமக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் தெரிஞ்சுக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் இருக்கு. சோ நமக்கு வந்து அந்த நம்ம எல்லாம் அந்த ஞானிகள் சொல்றோம், யாருடைய கண்களில் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளார்களோ அவங்களால இதை வந்து புரிஞ்சுக்க முடியும். நம்மளும் நிறைய இது மாதிரி படிக்க நமக்குள்ளேயும் இந்த மாற்றங்கள் வரும். சோ இந்த தமகுணத்துல இருக்கவங்களையோ இல்ல வந்து நாத்திகம் பேசுறவங்கள பாத்தீங்கன்னா தனது உடலை கைவிடுகின்ற எவ்வாறு இந்த உடலை நம்ம கைவிட்டு அடுத்த பிறவி போகின்றோம்ன்ற அறிவு இருக்காது அவங்களுக்கு. அதனால அவர் ஒன்லி ஞானம் தெரிஞ்சவர்கள், இந்த அறிவு தெரிந்தவர்களால் மட்டுமே அதை உணர முடியும் அப்படின்றத பாக்குறோம். 11வது ஸ்லோகம் மாதாஜி. ஜானகி ராமன் பிரபுஜி படிங்கோ. ஜானகி ராமன் பிரபுஜி இல்லன்னா ஜெயந்தி மாதாஜி படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதந்தோ யோகினச்சைனம் பஷ்யந்த்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோ விக்ருதாத்மனக நைனம் பஷ்யாத்யதேதசக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். இந்த தன்னுணர்வை பற்றி நமக்கு வந்து 2வது அத்தியாயத்திலே பகவான் சொல்லியிருக்காரு. என்னது அது தன்னுணர்வு? நான் யாரு? ஆத்ம ஞானம் தான் தன்னுணர்வு. நான் யாரு? ஓகே, ஆத்மா. சோ என்னுடைய இலக்கு என்னவாக இருக்கணும் அப்படி நம்ம வந்து நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க நம்மளால இதை வந்து தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். அவங்களுக்கு வந்து இத பத்தின ஒரு அறிவு இல்லை அப்படின்னாக்கா என்னதான் அவங்க ட்ரை பண்ணாலும் அவங்களால இதை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்றத வந்து பாக்குறோம். பகவான் சொல்லியிருக்கார், தேவர்களும் முனிவர்களும் ஞானிகளும் யோகிகளுக்கும் கூட என்னுடைய லீலை வந்து தெரியாது, ஆனா பக்தனால மட்டும்தான் வந்து என்னை வந்து புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத வந்து சொல்றாரு. அதனாலதான் பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் வந்து கிருஷ்ண லீலையில வந்து நம்ம பாக்குறோம். பிரம்மதேவர் வந்து என்ன எல்லாரும் கிருஷ்ணா கிருஷ்ணா சொல்றாங்க, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறார். அங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அவரோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அந்த சாப்பிடுறாங்க எல்லாருமே. அப்ப ஒரு கிருஷ்ணரோட கோபா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, வீட்டுல இருந்து அவங்க அம்மா அந்த மோர் கொடுத்திருப்பாங்க. எல்லாருமே வந்து கிருஷ்ணருக்காக ஸ்பெஷலா கொடுத்து அனுப்புவாங்க. இதை ஃபர்ஸ்ட் கிருஷ்ணன் கொடுக்கணும். இவங்களும் வந்து முதல்ல கிருஷ்ணருக்கு ஃபீட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்ப அந்த மோர் வந்து கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருக்கும். அதனால அவர் என்ன நினைச்சுக்குவாருன்னா, ஐயோ இதை கொடுத்தா கிருஷ்ணனுக்கு ஏதோ ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தனியா போய் அந்த மோரை நம்ம காலி பண்ணிடலாம்னு நினைச்சிட்டு அவர் வந்து, ஏன்னா கிருஷ்ணர் கண்டிப்பா கேட்பார், சென்டர்ல உட்காந்துப்பார், நீ என்ன கொண்டு வந்த என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு, என்ன நீ தனியா போய் ஒளிச்சு எனக்கு தெரியாம சாப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்றாரு, அப்ப சொல்ற, இல்ல ஒண்ணும் இல்ல, நான் ஒண்ணுமே இல்லைன்னு அவர் சைக்கிளை தான் காட்டுறாரு. ஒண்ணும் இல்லைன்ட்டு ஒன்ன எதுவுமே கொண்டு வரலையான்னு, ஏன்னா நான் சாப்பிட்டுட்டேன்ற சைக்கிளை காட்டுறாரு அவர். ஆனா அவர் வாய் வந்து உப்பி இருக்கிறத பாக்குறாரு. பார்த்துட்டு என்ன பண்றாரு, டக்குன்னு ரெண்டு கண்ணத்தையும் தட்டுறாரு. அப்ப அவர் வாயில இருந்து அந்த மோர் வருது இல்லையா, அதை வந்து கிருஷ்ணர் குடிக்கிறாராம். அதை பார்த்த உடனே பிரம்மாக்கு சே என்னது இது, இதா நம்மளோட பகவானோட இதா இது, நம்ம எப்படி அவருக்கு வந்து காலையில இருந்து ஃபுல்லா நம்ம வந்து டெம்பிள் எல்லாம் நம்ம எவ்வளவு வந்து பூஜை புனஸ்காரம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றோம், இது யாரோ வந்து தப்பா சொல்லியிருக்காங்கன்னு ஆக்சுவலி என்ன பண்றாங்க, அப்படி அவர் உண்மையாலுமே புருஷோத்தமர் முழுமுதற் கடவுளாக இருந்தால் இந்த லீலையை இவங்களை வந்து பார்க்கலாம், இவங்களெல்லாம் எப்படி வந்து இவர் வந்து காப்பாத்துறதா பார்க்கலாம்னு சொல்லிட்டுதான் அவர் ஃப்ரெண்ட்ஸு கண்ணுக்குட்டி பசு எல்லாத்தையும் கொண்டு போய் மேகங்களுக்கு நடுவுல வந்து மறைச்சு வச்சிடுறாரு. ஒரு செகண்ட் அவரோட இதுல ஒரு செகண்ட், ஆனா நமக்கு வந்து 1 year ஆயிடுது.
அப்ப வந்து கிருஷ்ணர் என்ன பண்றாரு, புரிஞ்சிடுத்து ஓகே பிரம்மா வந்து டெஸ்ட் பண்ண வைக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்படியே எல்லாராக மாறுறாங்க அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். சோ பகவான் என்ன சொல்றாருன்னா ஆஹ் அந்த தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்னை அடைய முடியாது. யோகிகளும் ஞானிகளும் மிக உயர்ந்த ஞானத்துல இருக்கவங்களுக்கு கூட என்னோட இது வந்து புரியாது. ஆனா என்னோட பக்தனுக்கு வந்து என்னோட லீலை புரியும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் ஏற்கனவே நமக்கு சொல்லியிருக்கார். 12வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. यदन्तो योगिनश्चैनं पश्यन्त्यात्मन्यवस्थितं மாதாஜி 12வது ஸ்லோகம். 12வது ஸ்லோகம் 12 கீழே இருக்கு பாருங்க. 12 தோர்க்கு பாருங்க. யத் ஆதித்யா यत् आदित्य कदं तेजो जगत्पासयदे अगिरं यत् चन्द्रंसि यत् चाग्नौ तत् तेजो वित्ति मामहं। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றது. அவர்தான் எல்லாமே உருவாக்குன்றாருன்னா அப்ப இதெல்லாம் அங்கிருந்து தானே வரும். அதை வேற தனியா நமக்கு வேற கிருஷ்ணர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு திருப்பி திருப்பி இல்லையா. 13வது ஸ்லோகம் மாதாஜி. பாகியலட்சுமி மாதாஜி படிக்கும். பாகியலட்சுமி மாதாஜி. ஜானகி ராமன் ஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க. ஹரே கிருஷ்ணா. மாம் ஆவிஷ்ய ச பூதானி தாராயாம் யகம் ஓஜசா புஷ்ணாமி சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசத்மக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்குள்ளும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். ஒளியூற்றுறதும் அவர் தான் சொல்லிட்டாருன்னா ஒரு கிரகத்துக்குள்ளேயும் பகவான் தான் பாக்குறாரு. அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு எப்படி வந்து ஒரு நூல் மூலமா வந்து முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருக்கின்றதோ அது போல இந்த பிரபஞ்சம் ஃபுல்லா வந்து உருவாக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்றத வந்து பகவான் சொல்லியிருக்கார். சோ இவர் வந்து ஒரு கிரகத்துக்குள்ளும் நுழைகின்றேன் அப்படின்றாரு. அதனாலதானே நம்ம வந்து அவரை வந்து பரபிரம்மமாக நம்ம பார்க்கின்றோம் இல்லையா. அவரோட சக்தியால மட்டுமே அதெல்லாம் அவங்க வேலையை வந்து பண்றாங்க. அந்த பாதையில் வந்து நிலை பெற்று இருக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. 14வது ஸ்லோகம் மாதாஜி. பாகியலட்சுமி மாதாஜி படிங்க. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. अगम वैष्णवानुरूपस्थ परिणीनाम देहम। अगन माता जी। கரெக்ட் மாதாஜி படி. परिणीनाम देहम आसीद प्राण अपान समायुक्त வசாம்யன்னம் ச துர்விதம்। ஹரே கிருஷ்ண மாதாஜி। ஹரே கிருஷ்ணா. நமக்கு செரிமானம் ஊட்டுறதுக்கு வந்து ஒரு நெருப்பு தேவை. அந்த ஜீரண நெருப்பாகவும் கூட பகவான் தான் இருக்கார். எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். நம்ம சுவைத்து சாப்பிடுறது, குடிக்கிறது, சிலதை வந்து நம்ம நக்கி சாப்பிடுவோம், பஞ்சாமிரதம் அந்த மாதிரி எல்லாம். சோ 4 விதமான உணவை செரிக்க வந்து பகவான் தான் நமக்கு பண்றார் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 15வது ஸ்லோகம் மாதாஜி. ருக்மணி மாதாஜி படிக்கிறீங்களா? ருக்மணி மாதாஜி. இன்னும் 5 ஸ்லோகம் தான் இருக்கு. இல்லனா வாசு பத்மா மாதாஜி படிச்சிடுங்க. सर्वस्य साकं हृदि सन्निविष्टो मत्तस्मृतिर् ज्ञानमहोपक्तञ्च वेदैश्च सर्वैरहमेव वेद्यो वेदान्तकृत् वेदविदेव साकम्। ஹரே कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதா. நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. நம்ம வேதாந்தத்தை தொகுத்தவரை யாரா பார்க்கின்றோம்? வியாசதேவரா பார்க்கிறோம் இல்லையா. வியாசதேவர் எதற்காக நமக்கு அந்த ஞானத்தை வந்து நம்ம கொடுக்கணும்? ஏன்னா நம்ம வந்து பகவான் கிட்ட போகணும்ன்றதுக்காக. அப்ப அந்த வேலையை யார் பண்றாங்க? என் பிள்ளைகள் வந்து போயிருக்காங்க, திருப்பி என்கிட்டயே வரணும்னு வந்து தந்தை தான் நினைப்பாங்க இல்லையா. சோ வியாசதேவரோட ரூபத்துல பகவான் கிருஷ்ணர் தான் நமக்கு வந்திருக்கார். அவர் தான் வந்து
நமக்கு வேதங்களையும் வேதாந்தங்களையும் தொகுத்து கொடுத்திருக்காரு. சோ எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன் அவரை தான் நம்ம வந்து பரமாத்மாவாக பார்க்கணும். சிரோதக சாயி விஷ்ணுவாக எல்லாரிடமிருந்தும் ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகிறன. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நம்மளோட ப்ரீவியஸ் பேர்த்தோட திங்ஸ், போன ஜென்மத்தோட ஞாபகம் இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஜென்மத்துல நிம்மதியா இருக்க முடியுமா? கண்டிப்பா இருக்க முடியாது. ஒரு குழந்தை பிறக்கும் போது ஏன் வந்து அழுதுட்டே பிறக்குது அப்படின்னு வந்து ஒரு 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 குறிப்பு இருக்கு நம்மளோட இதுல வேதங்கள்ல. குழந்தை வந்து வயிற்றுக்குள்ள இருக்கும்போது பகவானை நினைச்சு அது வந்து போன இதோட தாட்ஸ் எல்லாம் இருக்குமா. சோ பகவானை ரொம்ப ஆசையா வந்து அவரே நினைச்சு ஹாப்பியா இருக்குமா. அப்ப குழந்தைங்க உள்ள வயிற்றுக்குள்ளார அழறதான் நம்ம கேள்விப்பட்டதே இல்லை இல்லையா. ஆனா குழந்தை வெளியில வரும்போது அந்த ஞாபகத்துல பகவானோட ஞாபகத்திலே வருமா, இப்ப நான் திருப்பி பகவானுக்கு வந்து சேவை செய்ய போறேன்ற ஒரு சந்தோஷத்துல குழந்தை வெளியில வரும்போது என்ன ஆகுமா, ஷட் அப்படின்ற ஒரு காற்று வந்து அந்த எந்த பகுதி கீழே வருதோ அந்த தலையில வந்து பட்டுருமா. பட்ட உடனே அந்த பழைய ஞாபகம் எல்லாம் போயிடுமா. பகவானை பத்தி நான் எவ்வளவு அவரோட இதுல நினைச்சுட்டே இருந்தேனே, என்னோட ஞாபகம் எல்லாம் போயிடுத்தே அப்படின்னு நினைச்சிட்டு குழந்தை வந்து அழ ஆரம்பிக்குமா. அதனால வந்துதான் குழந்தை குவான்னு அழுது, எங்க கிருஷ்ணன் எங்க அப்படின்ட்டு அழுது அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். சோ எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் யாரு? பகவான் கிருஷ்ணர். ஏன்னா அவர் வந்து விராட் ரூபத்துல வந்து எல்லாத்தையும் காட்டிட்டார். நான் வந்து எப்படி வியாபித்து இருக்கேன் அப்படின்றத வந்து பாரு, எல்லாத்தையும் நமக்கு சொல்லிட்டார். இன்னும் அதே திருப்பி அதே இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கார். 16வது ஸ்லோகம் மாதாஜி. முருகன் பிரபுஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. முருகன் பிரபுஜி ரொம்ப நாளா பார்க்கவே இல்லை, இன்னைக்குதான் பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி படிங்க. 16. வா யுமௌ புருஷௌ லோகே ஷரஷாசர ஏவ ச ஷர சர்வாணி பூதானி கூடஸ்துதோஷ அசர உத்யதே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். நம்ம நிறைய தடவை நம்மள வந்து நிறைய கிளாசிபிகேஷன் பண்ணியிருக்காரு. நம்ம வர்ணாசிரமம் அதை சொல்லியிருக்காரு. முக்குணங்களின் அடிப்படையில பகவான் வந்து நம்மள கிளாசிஃபை பண்ணியிருக்காரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகம் ஆன்மீக உலகத்துல அடிப்படையில சொல்றாரு. ஆன்மீக உலகத்துல இருக்கிறவங்க வந்து தவறாதவர்கள். ஏன்னா அவங்க வந்து எப்பவும் பகவானை பத்தியே நினைச்சிட்டு இருப்பாங்க. எக்ஸாம்பிள் நம்ம கோபாஸ் வந்து பாத்துக்கலாம் இல்லையா. தவறக்கூடியவர்கள் எப்ப யாருன்னு பாத்தீங்கன்னா ஜட உலகில் இருக்கக்கூடிய ஜீவன்கள் வந்து தவறக்கூடியவர்கள். நம்ம செய்ய வேண்டிய கடமை திடீர்னு நம்ம மறந்துடுவோம். எப்ப நமக்கு வந்து நம்மளோட தாட்ஸை விட இந்த ஜட உலக பற்று அதிகமாகதோ அப்ப அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து டக்குன்னு நம்மளோட இதுல இருந்து கொஞ்சம் பிறண்டு விடுவோம் அப்படின்றத வந்து பாக்கலாம். இங்க 17வது ஸ்லோகம் பிரபுஜி. ராஜேஷ் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. உத்தம புருஷஸ்தவன்ய பரமாத்ம யுதாகிருதே யோ லோகத்ரயம் ஆவிஸ்ய பிபர்த்தயவ்யய ஈஸ்வரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள்ளும் நுழைந்து அவற்றை காக்கின்றார். அவரை தான் நம்ம வந்து பரபிரம்மமா நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா. சோ இப்ப நம்மளே வந்து ஒரு ரொம்ப டெலிஷியஸான ஒரு ஃபுட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஈக்குவலா இல்ல. அவர் வந்து நம்ம தான் செய்யறோம் இல்லையா. அதே மாதிரி பகவான் வந்து நம்மள உருவாக்கி இருக்கார். சோ நமக்கும் அவருக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. நம்மள உருவாக்கியவர் வந்து பகவான், நமக்கும் மேல்பட்டவர் அப்படின்றத வந்து பார்க்கலாம். 18வது ஸ்லோகம் மாதாஜி. ஜானகி ராமன் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யஸ்மாத் ஷரம் அதிதோ அகம் அஷ்ராத் அபிசோத்தம அதோ அஸ்மி லோகே வேதேச பிரதித புருஷோத்தமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும், நானே உத்தமமானவன் என்பதாலும், உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். திருப்பி அவர் அதைதான் சொல்றார். சோ நித்தியமானவர், எப்பவும் ஆனந்தமாவே இருப்பார். பாரபட்சமே கிடையாது பகவானுக்கு இல்லையா. உண்மையானவர், உத்தமமானவர். உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன் அப்படின்றத பார்க்கிறோம் இங்க. இது வந்து கிருஷ்ண அவதாரத்துக்கு முன்னாடி எல்லா பூமாதேவி வந்து எனக்கு பூமியோட பாரம் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு பசுவோட ரூபம் எடுத்துட்டு பிரம்மா கிட்ட போய் வேண்டாங்க. அப்ப பிரம்மா சக தேவர்களோட என்ன பண்றாங்க, பார்க்கடல போய் கர்ப்போதக சாய் விஷ்ணு கிட்ட போய் பிரேயர் பண்றாங்க இந்த மாதிரி. ஏன்னா எப்படி நம்ம வந்து
டக்குன்னு ஒரு ஹையர் லெவல் ஆட்களை இது பண்ண முடியாது இல்லைங்களா. வி ஹாவ் அ ப்ராப்பர் சான்ஸ். ஸோ அவங்க வந்து பிரம்மா கிட்ட சொல்றாங்க, பிரம்மா தான் எல்லாரையும் படைத்தார். ஸோ அவர் என்ன பண்றாரு, அப்ப கூட அவர் என்ன பண்றாரு, படைத்தாலும் எல்லாரையும் உபதேவர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு போய் கிருஷ்ணர் கிட்ட வந்து கேட்கறாங்க இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லிட்டு. அப்ப வந்து மானசீகமா வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பதோஷ விஷ்ணு வந்து மனசுக்குள்ளார வந்து பிரம்மா கிட்ட சொல்றாரு, சீக்கிரமா வந்து இந்த மாதிரி கிருஷ்ண அவதாரம் எடுக்க போறோம், அதுல வந்து பூமியோட பாரம் குறையும் அப்படின்றத வந்து ஆஹ் மானசீகமா வந்து பிரம்மாக்கு வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றாரு அப்படின்றத வந்து பாக்குறோம். கர்ப்பதோஷாய் வந்து அவருக்கு வந்து சொல்றாரு, இந்த மாதிரி கிருஷ்ணரோட அவதாரத்தால பூமியோட பாரம் குறைக்கப்படும். இந்த கதை யார் சொல்றாங்க பாத்தீங்கன்னா பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வந்து இந்த கதையெல்லாம் சொல்றாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். பகவத்கீதை மகாத்மியம் அப்படின்றத வந்து பத்ம புராணத்துல நிறைய புராணங்களை சொல்லப்பட்டிருக்கு. பத்ம புராணத்துல வந்து சிவபெருமான் பார்வதி மாக்கு சொல்றது வந்து நம்ம அந்த பக்தி யோகம் ஆப் மாதாஜி வந்து ஷேர் பண்ணிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வரும், நம்மள வந்து அப்டேட் பண்ணிக்கலாம் அதை வச்சுட்டு. 19வது ஸ்லோகம் மாதாஜி. ரேவதி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी. कृष्ण माताजी. यो माम एवं असस्मूढो जानाति पुरुषोत्तमं स सर्वविद भजति मां सर्वभावेन भारत. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். அதனாலதான் நீங்க எந்த கிளாஸ் இஸ்கானோடது பார்த்தனாலும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செக்ஷன் இருக்கும். கேள்விகள் வந்து நம்ம கேட்கணும். கேள்வி கேட்டாதான் நமக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். இப்ப வந்து ஒருத்தவங்களை பத்தி நான் அவங்க கிட்ட சரணாகதி பண்ணணும் அப்படின்னாக்கா அவங்கள பத்தின முழுமையான அறிவு இருந்தாதான் நான் வந்து அவங்க கிட்ட வந்து முழுமையா என்னை வந்து சரணடைய முடியும் இல்லையா. சோ பகவானை பத்தி நமக்கு முழுமையா தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரோட பக்தி தொண்டில் வந்து நம்ம முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றோம். அப்ப எப்பவுமே நித்தியமான பகவானோட ஸ்தலத்துல இருக்கும் அப்படின்றத வந்து பாக்கணும். மாதாஜி 20வது ஸ்லோகம் மாதாஜி, கடைசி ஸ்லோகம். ஜெயந்தி மாதாஜி படிச்சுட்டு முடிச்சிடுங்க. இது தத்சத்திரி முடிச்சிடுங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குஹ்யதம் சாஸ்திரம் இதம் முக்தம் மயா நக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருதேசஸ்ய பாரத. ஹரே கிருஷ்ண. ஓம் சத்சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சசப்தோத்யாயக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. எது? பகவான் தான் முழுமுதற் கடவுள். அவர்கிட்ட வந்து நம்ம சரணடைகிறது எப்படி? பக்தி தொண்டின் மூலமாக. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறையும் அப்படின்னு. சோ நம்ம அந்த ஞானத்தை அறிந்து கொண்டு அவர்கிட்ட நம்ம சரணாகதி பண்ணும்போது நம்ம தவறாதவர்களாக மாறி ஆன்மீக உலகத்தை வந்து அடைய முடியும் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்திப்பிய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவருந்த கி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதி கி ஜெய். ஹரே கிருஷ்ண மகாமந்திர கி ஜெய். All glories to assembled devotees. All glories to assembled devotees. All glories to assembled devotees. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி இன்னையோட செஷன்ல ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னாக்கா நீங்க கேட்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. உங்க பெர்மிஷன் இல்லாம வாசித்துட்டேன் மாதாஜி. சாரி மாதாஜி, மன்னிச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி.